நம்ம வீட்ல எப்பவுமே வந்து கலர்ஃபுல்லா நம்மளுடைய பெட்ரூம் எல்லாமே வந்து வெயிட் பண்ணிருப்போம் இல்லையா? சோ அது எல்லாமே நீங்க பார்க்க போறீங்க. டோட்டலா 8 வந்து உங்களுக்காக வந்துட்டு டபுள் பெட்ஷீட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே உங்க வீட்டு ஏரியாவை கலர்ஃபுல்லா 3D லுக்ல மாத்த போறீங்க. சோ டிஃபரெண்டான உங்களுக்கு டிஃபரெண்டான டிசைன்ல உங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃபரெண்டான லுக்ல டிஃபரெண்டான கலர் ஆப்ஷன்ஸ்ல இருக்கு. பட் 8 டபுள் பெட்ஷீட்ல என்னென்ன கலர் இருக்கு, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குங்கறத வெங்கட் சொல்றதுக்கு ரெடியா இருக்காரு. கண்டிப்பா 1 இல்ல 2 இல்ல 3 இல்ல 4 இல்ல மொத்தமா 8 டபுள் பெட்ஷீட் 3D பெட்ஷீட்ல வந்திருக்கு. 16 மேட்சிங் பில்லோ கவர்ஸ். ஆனா மார்க்கெட்டுக்கு போய் வாங்கும்போது கிட்டத்தட்ட 690 ரூபாய் ஒரே ஒரு செட்டுக்கு மட்டும் நீங்க கொடுத்தாக வேண்டியது இருக்கும். ஆனா நாப்தோல் தமிழா உங்களுக்காகவே ஒரு அட்டகாசமான காம்போ உங்க பெட்ஷீட்டுக்காக நாங்க நாப்தோல் தமிழா கொண்டு வந்திருக்கோம். எஸ் 3D லுக்ல இருக்கக்கூடிய பெட்ஷீட்ஸா இருக்கு. இன்னும் டீடைலா நம்ம பார்க்கலாம். 3D சொன்னாலே 3D படம் பார்க்கும்போது ஒரு ரியலிஸ்டிக் ஃபீல் கிடைக்குது இல்லையா? அந்த ஃபீல் கண்டிப்பா கிடைக்க போது இங்க உங்களுக்காகவே ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ள சுத்துகின்றதுங்கிற மாதிரியே அந்த பட்டாம்பூச்சி பிரிண்டோட விஷயம் எல்லாருக்குமே இந்த சன்ஃப்ளவரோட பிரிண்டோட அட்டகாசம் பிடிக்கும். இதே பிரிண்ட் தான் உங்களுக்கான மேட்சிங் பில்லோ கவர்ஸ்லயும் இருக்கிறது. நீங்க பாக்குறீங்க 2 மேட்சிங் பில்லோ கவர்ஸும் இதுல உங்களுக்கு அதே பிரிண்ட் தான் இருக்க போகுது. ஆனா அடுத்த முக்கியமான விஷயம் ஸ்டிச்சஸ் பத்தி சொல்லி ஆகணும். இங்க உங்களுக்கு பார்த்தா தெரியும் ஸ்டிச்சஸ் எல்லாமே உங்களுக்கு இன்டர்லாக் ஸ்டிச்சஸ்ல இருக்கிறதுனால மெஷின் வாஷோ ஹேண்ட் வாஷோ எப்படி வாஷ் பண்ணாலும் ஸ்டிச்சஸ் போங்கற பயம் தேவையே கிடையாது. எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால உங்க பெட்டுக்கு அடியில ஈஸியா ஃபிக்ஸ் பண்ணலாம் விஷ்ணு. இது வெளியில வரும்ங்கற பிரச்சனை கிடையாது. ஃபர்ஸ்ட் பெட்ஷீட் செமையா இருக்குதா? எல்லா பெட்ஷீட்டுமே செமையா இருக்கு. கொஞ்சம் பாருங்க. என்னுடைய பர்சனல் ஃபேவரட் இங்க பாக்குறீங்க நீங்க ரோசஸ் அண்ட் ஸ்பான்ல ரொம்ப அழகா டிசைன் கொடுத்திருக்காங்க. அப்படியே ரியலிஸ்டிக்கா இருக்கு. வெங்கட் இவ்ளோ அழகா உங்களுக்கு வந்து பிரிண்ட் கொடுக்கும்போது யார் வேணாம்னு சொல்வாங்க. This is your second ஒரு லுக் உங்களுக்கு. சோ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு பெட்ஷீட்க்கும் நம்ம பார்க்கலாம். சோ ஒரு விஷுவல் ட்ரீட் உங்களுடைய வீட்ல பெட்ரூம்ல இருக்கும் அப்படிங்கறத நாங்க சொல்லிருக்கோம். சோ பெட்ரூம்ல எப்பவுமே வந்து பிளைனான பெட்ஷீட்ஸா சேஞ்ச் பண்ணனும்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு சூப்பர் ஆப்ஷனா இருக்க போகுது. ரெண்டு பெட்ஷீட்ஸ் ஓவர் அடுத்து தான் நாய்க்குட்டி பெட்ஷீட். என்னங்க இது வேற பப்பி லவ்னு சொன்னா கண்டிப்பா நிறைய பேர் இப்ப வந்து வீட்ல குழந்தைகளை பாக்குறாங்களா இல்லையோ ஹாஸ்டல்ல போட்டுக்கிட்டு நாய்க்குட்டி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். அவங்களுக்கு நாய்க்குட்டி நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனா ஒயிட்டோட இருக்கும்போது இன்னும் ஒரு சூப்பரான லுக்ல இருக்க போகுது. ஆனா பில்லோலியும் அதே மேட்சிங்கான பிரிண்ட்ல இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. அட்டகாசமா இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. அந்த பிரிண்ட் கொஞ்சம் பாருங்களேன் எவ்வளவு தத்ரூபமா இருக்குன்னு. ஆனா வேற வேற பேட்டர்ன்ல வேற வேற டிசைன்ல மூணு முடிஞ்சிருச்சுங்க. அடுத்தது வேற லெவல்ல இருக்கு. எஸ் ரியலிஸ்டிக்கான ஒரு அனிமல் ஃபீல் அங்க பாக்குறீங்க நீங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டெடி பேர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். வீட்ல வச்சிருப்போம். ரியலிஸ்டிக் ஆமா கரெக்ட். பெட்ஷீட்ல வருது இது ஃபர்ஸ்ட் டைம். ஆமா இந்த பெட்ஷீட் வாங்கி வச்சு இதே மாதிரி Black and Whiteல ஒரு பொம்மை வாங்கி வச்சீங்கன்னா ரெண்டுத்துக்குமே டிஃபரன்ஸ் தெரியாது. அவ்வளவு ரியலிஸ்டிக்கா இருக்கு. சோ இதோட ஐஸ் ஆகட்டும் அதோட லுக் ஆகட்டும் வைப்ரன்ட்டான கலர்ஸ் ஆகட்டும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாக்குறீங்க. கூடவே உங்களுக்காக பில்லோ கவர்ஸ் ஆல்சோ உங்களுக்கு நல்ல பெரிய பெரிய சைஸஸ்ல உங்களுக்கு இருக்க போகுது. மேட்சிங் பெட்ஷீட்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு இருக்க போகுது. குழந்தைங்களுக்கு கண்டிப்பா பெர்ஃபெக்ட்டா பிடிக்கிற மாதிரியான பெட்ஷீட் கலெக்ஷன். 4 முடிஞ்சிருச்சுங்க. 5வது பெட்ஷீட் நீங்க பாக்குறீங்க. 5வது வந்து உங்களுக்கு அப்படியே கடலுக்குள்ள போற மாதிரியோ ஒரு சீசனல் ஃப்ளார்லயும் குட்டி குட்டியான உங்களுக்கு டால்பின்ஸோட மீன்களோட எவ்வளவு தத்ரூபமா இருக்கு நீங்க பாக்குறீங்க. ஆனா மேட்சிங்கான பில்லோ கவர்ஸும் இருக்கு நீங்க பாக்குறீங்க. இது 5வது பெட்ஷீட் நீங்க பாக்குறீங்க. ஆனா இது எல்லாத்தோட முக்கியமான விஷயம் இந்த பிரிண்ட் எல்லாத்தையும் ஃபைனலைஸ் பண்றதுக்கான தனி ஒரு டீம் இருக்காங்க. ஆனா நீங்க பார்க்க வேண்டியது மார்க்கெட்டுக்கு போய் ஒரு பெட்ஷீட்ல நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கிட்டத்தட்ட 699 ரூபாய் நீங்க கொடுத்தாக வேண்டியது இருக்குங்க மார்க்கெட்ல விஷ்ணு. ஆனா அந்த மாதிரி செலவெல்லாம் இங்க தேவையே கிடையாது. அட்டகாசமான பெட்ஷீட் 5 முடிஞ்சிருச்சு. 6வது பெட்ஷீட் பாக்கும்போது விஜிஆர் கலர்ல வேற லெவல்ல இருக்குது. செமையா இருக்கு. ஒரு ரியலா வந்து ஒரு பீகாக் டான்ஸ் அப்படியே வந்து ஒரு நல்ல ஒரு ரெயின்போ நல்ல ஒரு மலை ஃபீல்ல ஒரு சூப்பரா பீகாக்லாம் பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு. நல்ல மழை காலத்துல இருக்கக்கூடிய ஒரு ஃபீல் தாங்க இது. சோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு லொகேஷன்லாம் போனீங்கன்னா எப்படி இருக்கும் அந்த லொகேஷன் தான் உங்க வீட்ல நீங்க கொண்டு வர போறீங்க. பெட்ஷீட் மட்டும் கிடையாது ஈவன் பில்லோ கவர்ஸ்ல கூட பாத்தீங்கன்னா டிசைன் எவ்வளவு அழகா தத்ரூபமா கொடுத்திருக்காங்கங்கறத பாக்குறீங்க. டோட்டலா 6 முடிச்சாச்சு. 7th பெட்ஷீட்ல வெங்கட் ஃபைட்டிங் கிச் என்றது கிட்டவா என்றது அதுக்கப்புறம் லைன் மறந்துருச்சீங்க. சரி ஓகே ரைட் விடுங்க. இந்த மாதிரி பேரட் பிரிண்டோட எவ்வளவு தத்ரூபமா இருக்கு நீங்க பாக்குறீங்க. மறுபடியும் சொல்ற விஷயம் இன்டீரியர் மாத்துறதுக்கு ஏகப்பட்ட செலவு பண்ணிருப்பீங்க. உங்க பெட்ரூம் ஏரியாவுடைய லுக் அட்டகாசமா மாத்துறதுக்கு இந்த பெட்ஷீட் உங்களுக்கு உதவா இருக்க போதுங்க. அதை விட முக்கியமான விஷயம் மேட்சிங்கான பில்லோ கவர்ஸ். அந்த மரத்தடியில உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு நல்ல யோசனை இருக்கும் ஒரு கிராஸ்பிங் பவர் இருக்கும் எல்லாரும் யோசிப்பீங்க இல்லையா? அதே லுக் உங்க வீட்லயே வந்தா எப்படி இருக்கும்? எஸ் நல்லா இருக்கும். அதான் அண்டர் கிரவுண்ட்ல அதாவது உங்களுக்கு அண்டர் வாட்டர்ல வந்துட்டு வெங்கட் ஒரு பெட்ஷீட் காமிச்சாரு ரொம்ப நல்லா. எனக்கும் அதே மாதிரி ஒரு பெட்ஷீட் ஃபீல் பார்க்கணும்னு ஆசை. இது ஒரு அட்வென்ச்சர் லுக்ல நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆமா சோ அட்வென்ச்சர்ஸ் பிடிக்கிறவங்க எல்லாரும் வந்து இந்த மாதிரியான பெட்ஷீட்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ இப்போ டால்ஃபின்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கியூட்டான ஒரு அனிமல். அது வந்து பாத்தீங்க அப்படினா அந்த சீல பாக்கும்போதே ரொம்ப ஹாப்பினஸ் இருக்கும். அக்வா ப்ளூ வேற லெவல் கலர்லயா? கரெக்ட். ரொம்ப நல்ல கலர். அந்த டிசைன் நல்லா இருக்கு. ரியலிஸ்டிக்கான ஒரு ஃபீல் இருக்க போகுது. 3D டிசைன்ல இருக்க போகுது. பெட்ஷீட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8000 ரூபாய் நீங்க கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா தேவையில்லைன்னு நான் சொல்லுவேன். டபுள் பெட்ஷீட்
203 into 213 cm, தலைநயுரை 43 into 63 cm இருக்க போது ஒரு பீஸ்க்கு அப்ராக்ஸிமேட்டா செலவு பண்ண போறது 84 rupees வெங்கட். 84 ரூபாய். இப்போ எங்கங்க? ஓகே, விலை கம்மியா இருக்கு, குவாலிட்டி கம்மியா இருக்குன்னு பயப்படுவீங்க, யோசிப்பீங்க. அந்த பிரச்சனை இருக்குமா? இருக்காது. அதுதான் நான் சொல்றேன். முக்கியமா கலர் அப்படிங்கிறது வந்து தேவை இல்லையா? அதனால தான் நாங்க வந்து உங்களுக்கு இங்க காட்டிக்கிட்டு இருக்கோம். வாஷ் பண்ணி காட்றோம் விஷ்ணு. இதை விட ஒரு ப்ரூஃப் வேணுமா? கண்டிப்பா தேவையில்லைங்க. சோ வாஷ் பண்ணிட்டு நீங்க குயிக் dry மெட்டீரியல்ல தான் எடுத்து இப்போ என்ன பண்றீங்க? ஏனா இப்போ வந்து dry நம்ம வந்து நிறைய ஆமா எந்த விதமான லொகேஷன்ல வேணா கால் பண்ணுவாங்க. வெங்கட் ஊட்டில இருந்து கால் பண்ணலாம், சென்னையில இருந்து கால் பண்ணலாம், கோயம்புத்தூர்ல இருந்து கால் பண்ணலாம். ஒவ்வொரு லொகேஷனுக்கு ஏத்த மாதிரி பிரீத்தபிளான ஃபேப்ரிக்ல தான் எடுத்து வந்திருக்கோம். அந்த டிசைன் பாருங்க எவ்வளவு ரியலிஸ்டிக்கான லுக்ல இருக்கு அப்படிங்கறத பாருங்க. பேரட்ஸா இருந்தாலும் சரி, இல்ல நாய்க்குட்டி டிசைனா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பீகாக் டிசைனா இருந்தாலும் சரி, எல்லா டிசைனுமே உங்களுக்கு ரியலிஸ்டிக்கான ஒரு ஃபீல்ல இருக்க போது 3D அப்படியே உங்க கண்ணு முன்னாடி தத்ரூபமா கொண்டு வந்திருக்கோம்னே சொல்லலாம். இப்போ விஷ்ணு நம்ம 3D படம் பாக்கும்போது ஒரு டிஃபரண்ட் ஃபீல் இருக்கும் இல்லையா? கண்டிப்பா இருக்கும் வெங்கட். ஏனா அதே ஃபீல் தான். எப்பவுமே நார்மலா பாக்கிறதுக்கும் ஒரு 3D மூவி பாக்குறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? அதே ஃபீல் தாங்க இந்த மாதிரி பெட்ஷீட் உங்க வீட்டுக்கு வரும்போது. எல்லார் வீட்லயும் பெட்ஷீட் இருக்கும் விஷ்ணு. ஆனா ப்ளைனா இருக்கும், கலர்ஃபுல்லா இருக்காது. ஆனா 3D ல ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா? எஸ், 3D ல ஃபர்ஸ்ட் டைம் லாப்டாப் தமிழ்ல உங்களுக்காகவே பியூட்டிஃபுல்லா எடுத்து வந்திருக்கோம். நிறைய மார்க்கெட்ல போயிருப்பாங்க வெங்கட். நான் போயிருக்கேன், நீங்க போயிருப்பீங்க. ஒரு பெட்ஷீட்க்கு எவ்வளவு செலவு பண்ணுவோம்? ஆனா இந்த மாதிரி 8 பெட்ஷீட்டும் வாங்கி இருக்க மாட்டோம். ஆனா இந்த மாதிரி 1990 ரூபாய்க்கு ஒரு பெட்ஷீட் 2 பெட்ஷீட் மட்டும் தான் வாங்கி இருப்போம். ஆனா உங்களுக்காகவே 8 டபுள் பெட்ஷீட் எல்லாமே 3D ல இருக்கு, எல்லாமே கலர்ஃபுல்லா இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. ஆனா ஒரு பீஸோட விலை 84 ரூபாய் மட்டும் தாங்க. 84 ரூபாய் என்னங்க, ஒரு சிப்ஸ் பாக்கெட் வாங்குற காசுல ஒரு பீஸ் பெட்ஷீட் நீங்க வாங்க போறீங்க. அப்ப யோசிச்சு பாருங்க. நார்மலா எல்லா பிரிண்ட்டுமே தத்ரூபமா இருக்குன்னு யோசிப்போம். இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்கிறத பாக்குறீங்க. சென்னையில இருக்கிற ராணிப்பேட் மக்களே பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. 8 டபுள் பெட்ஷீட் 16 மேட்சிங் பில்லோ கவர்ஸ் வரதுக்கு காரணம் டைரக்டா ஃபேக்டரி பிரைஸ். ஹோல்சேலர்ல, ரீட்டைலர்ல, டீலர் கிடையாது, ஃபேக்டரி பிரைஸ்ல வரதுனால. எஸ், நிறைய ஊர்ல இருந்து கால் வந்து நீங்க பண்ணலாம், ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். சென்னையா இருந்தாலும் சரி, திருநெல்வேலியா இருந்தாலும் சரி, திண்டுக்கல்லா இருந்தாலும் சரி, ஊட்டியா இருந்தாலும் சரி, பொள்ளாச்சியா இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்து வேணாலும் கால் பண்ணலாம். இங்க நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டீல் 8 டபுள் பெட்ஷீட்ஸ் உங்களுக்காக கிடைக்க போது 1999 ரூபாய்க்கு. 8000 ரூபாய் நீங்க கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கூடவே மேட்சிங்கான பில்லோ கவர்ஸ் எல்லாமே 3D டிசைன்ல இருக்க போது ஒரு கம்ப்ளீட்டா 3D லுக்ல உங்க வீட்ல இன்டீரியர்ல நீங்க மாத்துவீங்க. பட் பிளைனா ஒரு பெட்ஷீட் போடும்போது அந்த லுக் கொஞ்சம் டிஃபரெண்டா தான் இருக்கும். ஆனா இன்டீரியருக்கு ஏத்த மாதிரி ஒரு 3D லுக்ல உங்களுடைய பெட்ஷீட் செட்டப் மாத்துனீங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு நாள் சண்டே, மண்டே, டியூஸ்டே, வெட்னஸ்டே, தர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே எல்லா நாளுமே வந்து நீங்க ஒவ்வொரு பெட்ஷீட்டை நீங்க மாத்தினாலுமே ஒரு பெட்ஷீட் எக்ஸ்ட்ரா இருக்க போகுது. இல்ல நாங்க வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு தாட்டி மாட்டுவோம், இல்ல ஒரு வாரத்துக்கு ஒரு தாட்டி மாத்துவோம்னா கூட இந்த பெட்ஷீட் கலெக்ஷன் செம்மையா இருக்கும் இல்லையா வெங்கட்? கண்டிப்பா. இப்ப கோயம்புத்தூர் மக்களே பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. தேனி மக்களே உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? கண்டிப்பா பிடிக்குங்க. எல்லாரும் வீட்லயே வந்து அந்த பெட்ஷீட் மாத்திக்கிட்டே இருக்கணும், கலர்ஃபுல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த கலர்ஃபுல் கலெக்ஷன்ஸ் 3D பிரிண்ட்ல உங்களுக்காகவே டிசைன்ஸ் எல்லாமே வேற வேற பேட்டர்ன்ல, வேற வேற டிசைன்ல உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். 8 டபுள் பெட்ஷீட், 16 மேட்சிங் பில்லோ கவர்ஸ், கிட்டத்தட்ட 24 பீஸ்ங்க. ஒரே விலை. நான் மார்க்கெட்டுக்கு போனா எவ்வளவு விஷ்ணு? மார்க்கெட்டுக்கு போனா கண்டிப்பா ஜாஸ்தியா தான் கொடுக்கணும். சோ வெங்கட் நீங்க சொன்ன மாதிரி நான் எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாக்குறீங்க ஒரு பெட்ஷீட்க்கு நீங்க 699 ரூபாய் நீங்க தர வேண்டியதா இருக்கு. 699 rupees தர வேண்டியதா இருக்கு. ஆனா இங்க நீங்க அவ்வளவு தர வேண்டாம். MRP கூட 8000 ரூபாய் தர போறது கிடையாது. 1990 பிளைனான பெட்ஷீட். இதுதான் நான் சொல்லிட்டேன். பாருங்க, பார்க்கவே டல்லா இருக்கு இல்லையா? ரொம்ப டல்லா இருக்கு. ஆனா கலர்ஃபுல்லா மாத்தியாச்சு. எஸ், ஆஃப் கோர்ஸ் உங்களுக்காகவே கலர்ஃபுல்லான ஒரு பெட்ஷீட்ஸ் வந்து நாங்க கொண்டு வந்திருக்கோம். அதுவும் 3D பிரிண்ட்ல இருக்க போது ஒவ்வொரு டிசைனுமே ஒவ்வொரு அழகழகான ஒரு அனிமல் வந்து ரெப்ரசென்ட் பண்ணுது. டால்பின் ஆகட்டும், பீகாக்ஸ் ஆகட்டும், இல்ல பேரட்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா வெங்கட்? கண்டிப்பா விஷ்ணு. இப்போ இந்த மாதிரி ஒரு நேஷனல் பேர்ட்னு பாத்தீங்கன்னா பீகாக், அந்த பீகாக்கோட பிரிண்ட் இருக்கிறது நீங்க பாக்குறீங்க. பின்னாடி விப்ஜர் வேற லெவல்ல இருக்கு இல்லையா? வாவ், அழகா இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அடுத்து சன்ஃப்ளவர் ஒரு கார்டனுக்குள்ள போன ஒரு லுக் இருக்கு. கார்டன் ஃபுல்லா பட்டர்ஃப்ளை இருந்தா எப்படி இருக்குமோ அந்த லுக்ல இருக்கு இல்லையா வெங்கட்? அது கண்டிப்பா. ஆனா ஒரு பட்டாம்பூச்சி சொல்லும்போது பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா அடுத்த பெட்ஷீட் நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடி இதுல அந்த கலர் பார்த்தாலே வேற லெவல்ல இருக்கு. அடடா, ரொம்ப அழகான கலர் வெங்கட். ஒரு நீங்க வந்து இப்போ ஒரு ஃபாரஸ்ட் போறீங்கன்னு வெச்சுக்கோங்களேன், ஒரு டெடி பேர் பார்த்தா எப்படி ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், அந்த ஹாப்பினஸ் இல்ல. எல்லார் வீட்லயும் இருக்கிற பொம்மைன்னு பாத்தீங்கன்னா டெடி பேர் தான். அந்த பிரிண்ட் ஒரு பெட்ஷீட்ல இல்லாம இருந்தா நல்லா இருக்குமா? கண்டிப்பா நல்லா இருக்காது. அடுத்ததா டால்பின் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நல்ல ஒரு சூப்பரான பெட்ஷீட் வெங்கட். இத பாக்கும்போது ஒரு அட்வென்ச்சர் லுக் நமக்கு வருது இல்ல? பயங்கரமா ஒரு அண்டர் வாட்டர்ல நம்ம போய் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்குது பெட்ஷீட்லயே. ரொம்பவே நல்லா இருக்கும் தான். அந்த விஷயம் அந்த கலர் கூட அக்வா ப்ளூ பாத்தீங்க. ஸ்வான் லவ். ஸ்வான் சொன்னாலே வெள்ளையா இருந்துட்டு அது பக்கத்துலயே சீசனல் ஃப்ளார்ஸோட இதோட ஃபினிஷிங் அட்டகாசம். ஒரு வின்டர் லுக்ல இருக்காங்க. பாத்தீங்கனாலே தெரியும் ரொம்ப நல்லா இருக்கு வெங்கட். இந்த எல்லா பெட்ஷீட்மே ஒவ்வொரு டிசைன்ல இருக்கு. அடுத்ததா வெங்கட்க்கு பிடிச்ச பேரட். ஆனா கெச் கெச் என்றது கிட்டவா என்றது அப்படி சொல்லிட்டே போலாம். பாட்டு ஏகப்பட்ட பாட்டு பேரட்ல இருக்குது. ஆனா பிரிண்ட் எல்லாம் ஒரு நம்ம கையில வரைஞ்ச படம் மாதிரியே இருக்கு இல்லையா? ரொம்ப
அழகா இருக்கு, ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கு. அடுத்ததா ஃப்ளவர் டிசைன் நிறைய பேருக்கு பிடிக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா அண்டர் வாட்டர் டிசைன் தான். அந்த ஸ்டார் ஃபிஷ் பாக்குறீங்க. அந்த டிராப்லெட்ஸ் நீங்க பாத்தியா? அந்த இருக்கிற தண்ணி துளி கூட அந்த அளவுக்கு தத்ரூபமா இருக்கிற விஷயம். எக்ஸாக்ட்லி. அந்த ஃபிஷ் எல்லாம் பாருங்க எவ்வளவு ரியலிஸ்டிக்கா இருக்குன்னு வெங்கட். அந்த சாஃப்ட்டான ஃபேப்ரிக் வேற இல்லையா வெங்கட்? ஆமா. எல்லாத்தையும் தாண்டி பிரைஸ் பாயிண்ட் மறந்துடாதீங்க. எம்ஆர்பி 8000 நைட் சாய கொடுக்க வேணாம். 1990 உங்க வீட்டுக்கு வர போது 8 டபுள் பெட்ஷீட் 16 மேட்சிங் பில்லோ கவர்ஸ் எல்லாமே சேர்ந்து உங்களுக்காக 1999 ரூபாய் 6000 ரூபாய் நீங்க சேவ் பண்ண போறீங்க. ஒரு சூப்பரான பெட்ஷீட் ஃபீல். அதாவது உங்க வீட்ல நீங்க கலர்ஃபுல்லா பெட்ஷீட் தீம்ஸ் மாத்த வேண்டிய டைம் வந்தாச்சு. ஒவ்வொரு பெட்ஷீட்டும் ஒவ்வொரு டிஃபரெண்டான லுக்ல இருக்கு, டிஃபரெண்டான டிசைன்ல இருக்கு, கான்ட்ராஸ்டான கலர்ஸ்ல இருக்க போது 3D லுக் அதுதான் நான் சொல்ல வந்துட்டு இருக்கேன். சோ உங்களுக்கு டெடி பேர் இருக்கு, நாய்க்குட்டி டிசைன் இருக்கு, ஸ்வான் டிசைன் இருக்கு, பட்டர்ஃப்ளை இருக்கு, பீகாக் இருக்கு, பேரட் இருக்கு, ஃப்ளவர் இருக்கு, எல்லாமே இருக்கு இல்லையா? எல்லாமே இருக்கு. எல்லாமே 8 டபுள் பெட்ஷீட் 16 மேட்சிங் பில்லோ கவர்ஸ் எல்லாமே 3D கலெக்ஷன்ஸா உங்க வீட்டுக்கு போறது. ஓகே, மார்க்கெட்டுக்கு போய் வாங்கினா எவ்வளவுன்னு யோசிக்கிறீங்களா? இக்கடைய சூடு இங்க பாருங்க. 699 ரூபாய் ஒரே ஒரு பெட்ஷீட் செட்டுக்கு மட்டும் நீங்க கொடுக்க போறீங்க. அதெல்லாம் இங்க கொடுக்க தேவையில்லை. மொத்தமா 8000 ரூபாய் எம்ஆர்பி, அதுவும் கொடுக்க வேணாம். எஸ், ஏன்னா நீங்க கொடுக்க போறது 1999 ரூபாய் 6000 ரூபாய் வந்து நீங்க சேவ் பண்ண போறீங்க. வெங்கட் 3D இல்லையா? கண்டிப்பா 3D ன்னு சொல்லும்போது நம்ம ஒரு படம்ல நிறைய 3D படம் பார்க்க கண்ணாடி போட்டு போகும்போது ஒரு அட்வென்ச்சர் லுக், ஒரு ரியலிஸ்டிக் ஃபீல் இருக்கும் அந்த படம் பார்க்கும்போது. அதுக்கு நிகரா இருக்கிற பெட்ஷீட் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. 3D அந்த ரியலிஸ்டிக் ஃபீல், அந்த ஒரு பட்டாம்பூச்சி பிரிண்ட் எவ்வளவு பெருசா இருக்கு நீங்க கொஞ்சம் பாருங்களேன். பிரிண்ட்டுக்கு மேல பிரிண்ட் வச்சு அதுவும் ஒரு ரியலிஸ்டிக் ஃபீலை தாண்டி உங்களுக்கு இப்ப ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி இது இந்த மாதிரி பட்டாம்பூச்சில விஷ்ணு பார்க்கும்போது பெண்கள், குழந்தைங்க, சின்னவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். அதே மேட்சிங் பில்லோ கவர்ஸ்ங்க. எப்படி பெட்ஷீட்டை பாத்தீங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு பில்லோ கவர்ஸும் இருக்க போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது பெட்டுக்குள்ள நம்ம சொறி வைப்போம் நிறைய பேர். அதுக்கு தேவையான அளவுக்கு வெளியில கூட இருக்கிறது நீங்க பாக்குறீங்க. ஆனா ஸ்டிச்சஸ் பத்தி சொல்லும்போது இன்டர்லாக் ஸ்டிச்சஸ், இத நீங்க மெஷின் வாஷ் பண்றீங்களா, ஹேண்ட் வாஷ் பண்றீங்களா, எப்படி வேணா பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் பெட்ஷீட் ஓகே. செகண்ட் பெட்ஷீட் கொஞ்சம் பாப்போமா? செகண்ட் பெட்ஷீட் கண்டிப்பா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பெட்ஷீட் தான். ஏன்னா ஸ்வான் தீம்ல இருக்கு. அங்க பாக்குறீங்க கலர்ஃபுல்லா ரோசஸ் இருக்கு. அந்த டிசைன் வந்து பாக்குறீங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம்க்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கும் நினைக்கிறேன். கண்டிப்பா கண்டிப்பா எல்லார் வீட்லோட பெட்ரூம்லயும் கண்டிப்பா கலர்ஃபுல்லா மாறும். ரொம்ப அழகா மாற போகுது. ஃபேப்ரிக் ஆல்சோ வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட்டா இருக்க போகுது. அண்ட் ஆல்சோ பில்லோ கவர்ஸ்லயும் உங்களுக்கு டிசைன் இருக்கு. 3D உங்களுக்கு இருக்கு. சண்டே டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மண்டே வரைக்கும் 7 நாளும் நீங்க எது வேணா சொல்லலாம். 7 நாள் 8வது நாள் பக்கத்து வாரத்துல இருந்து இன்னொரு ஒரு நாள் கடன் வாங்கி கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த மாதிரி பெட்ஷீட் பாக்கும்போது சட்டலான கலர், ஒரு ரிச் கலர்ல இருக்கு. ஒயிட்னாலே அவ்வளவு பிடிக்கும். ஒயிட்டை தாண்டி அந்த நாய்க்குட்டி எல்லாம் கொஞ்சம் பாருங்களேன், வேற லெவல்ல ஐஸ் பாருங்களேன் எவ்வளவு ரியலிஸ்டிக்கா இருக்குன்னு. கண்டிப்பா விஷ்ணு உங்க வீட்ல 2 நாய்க்குட்டி வச்சிருக்காங்க. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, இப்ப நாய்க்குட்டி பிடிக்காதவங்கன்னு பாத்தீங்கன்னா சில பேர் தான் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா அது டவுட். நிறைய பேருக்கு நாய்க்குட்டி பிடிக்கும். ஆனா வீட்ல வளர்த்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி பெட்ஷீட் வாங்கி வைங்க, நாய்க்குட்டியோட சேர்த்து இதுவும் வளர்த்துங்க. எஸ், சோ பெட் லவர்ஸ்க்கு கண்டிப்பா பிடிக்கிற மாதிரியான டிசைன்ஸ்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். அடுத்ததா நீங்க பாக்குறது உங்களுக்கான டெடி பேர் லவ். சோ டெடி பேர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கு, பெரிய பெருசா அழகழகா இருக்கு. அண்ட் ஆல்சோ கலர் வந்து பாக்குறீங்க கிரீன் ஒயிட் பிளாக் காம்பினேஷன்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா கொடுத்திருக்காங்க. அந்த டெடி பேரோட லுக் அப்படிங்கறதையும் தாண்டி உங்களுக்கு பெட்ஷீட் பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல இருக்கு. கொஞ்சம் டார்க்கான கலர் தேவைப்படும் நினைக்கிறவங்க இந்த மாதிரியான உங்களுக்கு வந்து பெட்ஷீட் எடுத்துக்கலாம். பில்லோ கவர்ஸ் ஆல்சோ பெரிய பில்லோ கவர்ஸா இருக்கு. அதுலயும் உங்களுக்கு டிசைன் இருக்க போது. அடுத்தது அண்டர் வாட்டர்ல இருக்கீங்களா? இல்ல இன்னும் மேல தான் இருக்கிறேன். ஆனா ஒவ்வொரு பேட்டர்னும் வித்தியாசமா இருக்கு, வேற வேற கலர்ல இருக்கு, வேற வேற லுக்ல இருக்கு. ஆனா எனக்கு பிடிச்ச விஷயம் இந்த தண்ணியை பாருங்களேன் எவ்வளவு தத்ரூபமா இருக்குன்னு. அந்த இலைக்கு மேல அந்த டிராப்ஸ் எல்லாமே அவ்வளோ தத்ரூபமா இருக்குங்க. ஆனா மீன் ஆகட்டும் இல்ல அந்த கடல் கடையில் இருக்கிற அந்த பூக்கள் ஆகட்டும் வேற லெவல் ஃபினிஷிங் இருக்கு. ஆனா மேட்சிங்கான பில்லோ கவர்ஸ் இன் சீசனல் ஃபிளார்ஸோட இருக்கு. இன்கேஸ் மார்க்கெட்டுக்கு போகும்போது 699 ரூபாங்க ஒரு பீஸ், ஒரு செட்டுக்கு மட்டும் நீங்க கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனா இதெல்லாம் அவ்வளோ நீங்க கொடுக்க தேவையே கிடையாது. இது எல்லாமே ஓகே. 6 முடிஞ்சிருச்சு, இப்போ 5 முடிஞ்சிருச்சு. 6வதா பாருங்களேன். எஸ், ஏன் 8 பெட்ஷீட்ஸ் தேவைப்படும்? கண்டிப்பா வீட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கீங்கன்னா கண்டிப்பா 8 டபுள் பெட்ஷீட் தேவைப்படும். இல்ல வந்து உங்களுக்கு வந்து குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பெட்ஷீட்ஸ் வந்து நீங்க சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பீங்க. ஏன்னா வந்து ரெகுலரா வந்து ஒரு ஜஸ்ட் பார்ன் பேபிலாம் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்ல மாத்த வேண்டியது. நம்ம நாட்டோட தேசிய பறவை இதுதாங்க மயில். சோ எவ்வளவு அழகா மயில் டிசைன்ல கொடுத்திருக்காங்கன்னு பாக்குறீங்க. சோ இதுதான் நீங்க பாக்குறீங்க ரியலிஸ்டிக்கா இருக்க போது. ஃப்ளவர்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய இருக்க போது. மயில் டிசைன் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு மழை காலத்துல மயில் ஆடும்போது எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்கா இருக்கு. ஆடுவீங்கன்னு நினைச்சேன், ஆட விட்டீங்க. ரைட் விடுங்க. நீங்க வாங்கி உங்க வீட்ல வச்சீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பா ஆடுவாங்க. அந்த அளவுக்கு தத்ரூபமா இருக்கிற பெட்ஷீட் கலெக்ஷன் பாத்திட்டு இருக்கீங்க. பேரட் லவ். பேரட்னா பேரட் மட்டும் கலர்ஃபுல்லா இல்ல, சுத்தி இருக்கிற அந்த பச்சை பசேல அந்த லுக்க கொஞ்சம் பாருங்களேன். கண்டிப்பா ஃபைன் ஃபினிஷிங்ல இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்களேன், வெளியில போகும்போது ஒரு 2 பெட்ஷீட் செட்டுக்கு மட்டும் 2000 ரூபாய் கிட்டத்தட்ட வரும். இங்க உங்களுக்கு மேட்சிங் பில்லோ கவர்ஸோட எல்லாமே உங்களுக்கு ஃபேக்டரி பிரைஸ்ல இருக்கிறதுனால தான் இவ்ளோ அழகான பெட்ஷீட் வந்திருக்கு. ஃபைனலி டால்ஃபினோட ஒரு அட்வென்ச்சர் லுக்ல அக்வா ப்ளூவோட. எஸ், அக்வா
ப்ளூ 8 ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்க போது. அதையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா டால்ஃபின் வந்து உங்களுக்கு டிசைன் பாக்குறீங்க. ரியலிஸ்டிக்கான ஒரு டால்ஃபின்ஸ் இருக்க போது. அண்ட் ஆல்சோ கூடவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து வாட்டர் டிராப்லெட்ஸ் இருக்க போது. ரொம்ப ரியலிஸ்டிக்கான ஒரு ஃபீல். கூடவே உங்களுக்காக பில்லோ கவர்ஸ் ரெண்டெல்லாம் நீங்க பாக்குறீங்க. சோ உங்களுக்கு பெரிய பெரிய பில்லோ கவர்ஸா இருக்கனால ப்ராப்ளம் இருக்க போறது இல்ல. டோட்டலா உங்களுக்காக 8 3D டபுள் பெட்ஷீட்ஸ் நீங்க பார்க்க போறீங்க. அது கூடவே உங்களுக்காக 16 பில்லோ கவர்ஸ் கிடைக்க போது. சோ எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான டீல்ல கிடைச்சிட்டு இருக்கு இல்லையா? MRP 8000 ரூபாய் நைட் சாயிங்க கொடுக்க வேணாங்க. 1999 ரூபாய் 601 ரூபாய் சேமிக்க போறீங்க. 6001 ரூபாங்க. மாத்தி சொல்லிட்டேன். 6001 ரூபாய் நீங்க சேமிக்க போறீங்க. ஆனா இப்போ நம்ம வாஷ் பண்றது எதுக்குன்னு கொஞ்சம் சொல்லிருங்க விஷ்ணு. எதுக்குன்னா இப்போ வாஷ் பண்ணும்போது கலர் போகுமோன்ற பயம் இருக்கும். ஏன்னா எல்லாமே டார்க் கலர் பெட்ஷீட்ஸ் வைங்க. சோ நார்மலாவே வந்து சோப் வாட்டர்ல போடும்போது ஒருவேளை உங்களுக்கு கலர் போகுமாங்களா பயம் இருக்கும். நீங்க ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் சரி மெஷின் வாஷ் பண்ணாலும் சரி எந்த விதமான ப்ராப்ளம் இருக்க போறது இல்ல. அண்ட் டிசைன்ஸ் ஃபர்ஸ்ட் பெட்ஷீட் நம்ம பார்க்கறோம் பேரட் டிசைன். இது வேற வேற பேட்டர்ன் இருக்கு. இப்போ 8 பெட்ஷீட்னா ஒரே மாதிரி பேட்டர்னா கிடையாது. இது வேற வேற பேட்டர்ன், வேற வேற டிசைன், வேற வேற லுக்ல இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. எல்லாத்தையும் தாண்டி நீங்க பாக்கும்போது பப்பி லவ் இருக்கு, இது வந்து டால்ஃபின் லவ் இருக்கு, இது வந்து டெடி பேர் இருக்கு. டெடி பேர் நிறைய பேர் பொம்மை தான் வச்சிருப்பாங்க. பெட்ஷீட் வரும்போது நல்லா இருக்கும் இல்லையா? ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்வான் டிசைன் இருக்கு. அண்ட் ஆல்சோ கூடவே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரொம்ப அழகான பேரட் டிசைன் இருக்க போது, பீகாக் டிசைன் இருக்க போது, அண்ட் ஆல்சோ சன்ஃப்ளவர் அண்ட் பட்டர்ஃப்ளை டிசைன் இருக்க போது. ஒரு ரியலிஸ்டிக்கான ஃபீல், ஒரு ரியலிஸ்டிக்கான வேர்ல்டுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பா கூட்டிட்டு போற மாதிரியான ஃபீல் தான் இருக்கும். ஏன்னா பெட்ரூம் அப்படிங்கும்போது வந்துட்டு நம்ம நல்ல ரெஸ்ட் எடுக்கிற இடம், ரொம்ப ஹாப்பியா இருக்க இடம் கூட. ஹால்ல எடுப்போம். பட் வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம தூங்குறது, நிம்மதியா போய் உட்கார்ந்து தூங்குறது இடம் அங்கதானங்க. நீங்க ஆபீஸ்ல தான் நிறைய தூங்கி நான் பாத்துக்கிறேன். அதெல்லாம் வேற கதை. ஆனா எல்லாத்தையும் தாண்டி பெட்ஷீட்டோட விலை 1999 ரூபாய்ல நீங்க வாங்க போறது 8 பெட்ஷீட், அதுக்கப்புறம் 16 மேட்சிங் பில்லோ கவர்ஸ், மொத்தமா 24 பீஸ். ஒரு பீஸ் கிட்டத்தட்ட 84 ரூபாய் மட்டும் தாங்க. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, இதுக்குன்னு தனியா டீம் இருக்காங்க. இந்த பிரிண்ட் மக்களுக்கு பிடிக்குமா இல்ல வேற பிரிண்ட் பிடிக்குமா, இதெல்லாம் யோசிச்சு 8 பெஸ்டான ஒரு கலெக்ஷன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. பட்டாம்பூச்சி கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், நாய்க்குட்டி ஆகட்டும், டெடி பேர் ஆகட்டும், இல்ல டால்ஃபின் லவ் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து நேச்சுரல்னா பிடிக்கும், அந்த சீனிக் பியூட்டின்னு பிடிக்கும். அந்த சீனிக் பியூட்டி இருக்கிற பெட்ஷீட் கலெக்ஷன் தான் உங்க வீடியோ வரப்போதான டைம் 13 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. இப்போ நார்மலாவே எல்லா இடத்துலயுமே மழை பெஞ்சிட்டு இருக்கு. சோ இந்த மாதிரியான மான்சூன் டைம்ல எல்லாம் பெட்ஷீட்ஸ் நம்ம ரெகுலரா சேஞ்ச் பண்ணிட்டே இருப்போம். ஏன்னா வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் அப்படிங்கிற ஒரு ரீசன்னால இந்த மாதிரி 8 டபுள் பெட்ஷீட்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த டைமிங்ல நீங்க சேஞ்ச் பண்றதுக்கு அது பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்ல பெட்ஷீட்ஸ் எப்பவுமே சேஞ்ச் பண்ணிருப்போம். ஏதாவது கொட்டிடுவாங்க, இல்ல உட்கார்ந்து விளையாடும் போது ஏதாவது பண்ணிடுவாங்க. சோ அந்த டைமிங்ல எல்லாமே நிறைய கரை படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த டைமிங்ல கூட நீங்க பெட்ஷீட் சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த 8 பெட்ஷீட்ஸ்மே பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. ஒரு பெட்ஷீட்க்கு மார்க்கெட் போனீங்கன்னா 699 ரூபாய் கொடுக்கணும். பட் அவ்வளவு கொடுக்கணுமா இல்ல 8 பெட்ஷீட்க்கு 1999 ரூபாய் கொடுக்கணுமாங்கறத நீங்க தான் டிசைட் பண்ண போறீங்க. ஒரு கம்ப்ளீட்டான பேக்கேஜ், அதுவும் 3D லுக்ல இருக்கக்கூடிய 3D டிசைன்ல இருக்கக்கூடிய பேக்கேஜ் எடுத்து வந்திருக்கோம். பிடிச்சிருந்தா கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. கண்டிப்பா திருவாரூர் மக்களே நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்கீங்க. Thank you so much. குயில் பிரிண்ட் வேணுமா, மயில் பிரிண்ட் வேணுமா, நாய்க்குட்டி பிரிண்ட் வேணுமா, இல்ல டால்ஃபின் பிரிண்ட் வேணுமா, ஏகப்பட்ட பிரிண்ட் வித்தியாசமான லுக்ல இருக்கிற டிசைன் நீங்க பாக்குறீங்க. மதுரை மக்களே, மதுரையில மல்லி மூட்டு ஃபேமஸ் இல்ல, நாப்தோல் தமிழ்ல அதே மாதிரி இருக்கிற இந்த பெட்ஷீட் ஃபேமஸ்ல இருக்க போது. ஆனா கடைசி 12 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. உங்க வீட்டுக்கு ஒரு இன்டீரியர் மாத்துறதுக்கு 10,000 ரூபாய், 20,000 ரூபாய், 1 லட்சம் ரூபாய் வேணாங்க. 1999 ரூபாய் இந்த பெட்ஷீட் வாங்கி யூஸ் பண்ணுங்க. வித்தியாசத்தை பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும். எஸ், அதனால தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் பிளேஸ் பண்றதுக்கு இந்த ரைட் டைமா இருக்க போது. ஒரு கம்ப்ளீட்டான பேக்கேஜ் எடுத்து வந்திருக்கோம். 8,000 ரூபாய் நீங்க தர வேண்டாம். 1999 ரூபாய்க்கு டிஃபரண்டான டிசைன் கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் பாருங்க. ஏன்னா நார்மலா பிளைனான ஒரு பெட்ஷீட் இருக்குன்னு வெச்சுக்கோங்களேன், அந்த லுக் வந்து அவ்வளவு அட்ராக்டிவா இருக்காது. பட் அந்த லுக்கை இன்னும் அட்ராக்டிவா மாத்துறதுக்காக தான் உங்களுக்காக 3D டிசைன்ல இருக்கக்கூடிய பெட்ஷீட் எடுத்து வந்திருக்கோம். வித் பில்லோ கவர்ஸோட இருக்க போது. ஒரு கம்ப்ளீட்டான பேக்கேஜுக்கு நீங்க கொடுக்க போற விலை 8,000 ரூபாய் வந்து கிடையவே கிடையாது, 1999 ரூபாய். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். மார்க்கெட் போனீங்கன்னா நிறைய செலவு பண்ண வேண்டியதா இருக்கும். பட் அவ்வளோலாம் நீங்க இங்க செலவு பண்ண வேண்டியதில்ல. ஒரு சூப்பர் டீலுக்கு மார்க்கெட் போனா எவ்வளவு செலவு பண்ணணும்? மார்க்கெட்னு பேசும்போது ப்ரூஃப் வேணாமா? இங்க கொஞ்சம் பாருங்களேன். இதே மாதிரி 3D பெட்ஷீட்களா 690 ரூபாய் கிட்டத்தட்ட நீங்க கொடுத்தாக வேண்டியது இருக்கும் மார்க்கெட்ல ஒரு செட்டுக்கு மட்டும். ஆனா இங்க உங்களுக்காக மொத்தமா 24 பீஸ் கலெக்ஷன்ஸ் உங்க வீட்டுக்கு வரப்போது. 1999 ரூபாய்ல 6,001 ரூபாய் சேமிக்க போறீங்க. பிளைனான பெட்ஷீட் நல்லாவா இருக்கு? நல்லா இருக்கு. ஆனா வந்து என்னன்னா ஒரு நல்ல ஃபீல் இல்ல வெங்கட். ஆமா, கண்டிப்பா அப்படிதான் இருக்கும். ஆனா இங்க அந்த ப்ராப்ளம் இருக்க போறது கிடையாது. இங்க பாக்குறீங்க நீங்க எவ்வளவு நல்லா இருக்கு அப்படிங்கிறது. சோ ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா டிஃபரெண்டான டிசைன். நாய்க்குட்டி டிசைன் பார்த்தாச்சு. அடுத்ததா வெங்கட் உங்களுக்கு பிடிச்ச டிசைன்? கண்டிப்பா பீகாக் வந்து நம்ம தேசிய பறவைன்னு தெரியும். அது வந்து குழந்தைங்களுக்கு சில விஷயம் நல்ல விஷயம் சொல்லி கொடுக்கும்போது இந்த மாதிரி பெட்ஷீட்ல வச்சு சொல்லி கொடுக்கும்போது ஒரு கிராஸ்பிங் பவர் இன்னும் பெட்டரா ஆகும். ஆனா எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு மெஷின் வாஷ் பண்ணாலும் ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் ரிங்கிள் ஃபீல் இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி மதுரை மக்களே, மறுபடியும் சொல்றேன், மதுரையில் எப்படி மல்லி ஃபேமஸோ அதே மாதிரி நாப்தோல் தமிழ்ல பெட்ஷீட் கலெக்ஷன்ஸ் ரொம்ப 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 ஃபேமஸ். எஸ், மதுரை மட்டும் கிடையாது, திருவள்ளூர் ஆல்சோ வந்து பாத்தீங்கன்னா மிக அதிக பதில்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ ஒவ்வொரு பெட்ஷீட்டும் ஒவ்வொரு தீம்ல இருக்கு, ஒவ்வொரு டிஃபரண்டான லுக்ல இருக்கு, பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்கு, கான்ட்ராஸ்டான கலர்ஸ்ல இருக்கு. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அதனால கோயம்புத்தூர்ல என்ன ஃபேமஸ் விஷ்ணு? கோயம்புத்தூர்ல நிறைய பேர் கால் பண்ணிருக்காங்க பாருங்களேன். 3D லுக் அப்படிங்கும்போது யார் வாங்காம இருப்பாங்க வெங்கட்?
காஞ்சிபுரம் பட்டு எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி நாப்தோல் தமிழ்ல இந்த பெட்ஷீட் ஃபேமஸ். மறந்துடாதீங்க, பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, மயிலாடுதுறை மக்களே நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. தேங்க்யூ சோ மச். டைம் கடைசி 10 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. வேற பேட்டர்ன்ல, வேற தீம்ல, வேற டிசைன்ல விஷ்ணு எனக்கு ஒண்ணுமே புரியல வெங்கட், அவ்வளோ அழகா இருக்கு டிசைன்ஸ். அதனால தான் நானும் சொல்லிருக்கேன். டைம் 9 minutes to go. ஸோ 9 நிமிடம் இன்னும் பாக்கி இருக்கு. ஸோ அதனால நீங்க கால் பண்றதுக்கு இதான் ரைட் டைமா இருக்க போது. கால் நிறைய பேர் பண்ணிருக்காங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பெட்ஷீட்டுடைய டிஃப்ரெண்டான லுக்கை தனித்தனியாக நம்ம பார்த்தோம். அண்ட் ஆல்சோ சைஸ் ஆல்சோ பெரிய சைஸஸ். கண்டிப்பா வீட்ல நீங்க சீதனமா கொண்டு போயிருப்பீங்களா ஒரு பெரிய கட்டில், அந்த கட்டில் கூட செட் ஆகிற மாதிரியான பெட்ஷீட் தான் இது. பெரிய பெட்ஷீட், கிங் சைஸ், குயின் சைஸ். வாவ். அதோட கலெக்ஷன் தத்ரூபம். எனக்கு அந்த தண்ணீர் துளி கூட அவ்வளவு தத்ரூபம் தெரியுதுன்னா அப்ப எவ்வளவு யோசிச்சு இந்த டிசைனை பிரிண்ட் வச்சிருக்காங்க. ரொம்ப யோசிச்சிருக்காங்க. ரொம்ப அழகா வந்து அந்த டிசைன்ஸ் வந்து காமிச்சிருக்காங்க. அண்ட் எம்ஆர்பி நீங்க கொடுக்க வேண்டிய விஷயம் வந்து கிடையாது. இங்க நீங்க பார்க்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டான 3D பெட்ஷீட். ஸோ நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 4, நம்பர் 5, நம்பர் 6, நம்பர் 7, நம்பர் 8 எல்லாத்துலயுமே டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் இருக்க போகுது. டால்ஃபின் டிசைன் இருக்க போகுது, பேரட் டிசைன் இருக்க போகுது, பீகாக் டிசைன் இருக்க போகுது. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு வந்துட்டு அண்டர் வாட்டர் தீம் இருக்க போகுது. கூடவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா உங்களுக்கு டெடி பியர் தீம் ஆகட்டும், நாய்க்குட்டி ஆகட்டும், ஸ்வான் ஆகட்டும், பட்டர்ஃப்ளை ஆகட்டும் எல்லாமே இருக்கு இல்லையா? நாய்க்குட்டி, ஸ்வான், பட்டர்ஃப்ளை வேற லெவல் ஃபினிஷிங். 3D கலெக்ஷன்ஸ் எல்லாமே 3D கலெக்ஷன்ஸ் தான். மார்க்கெட்டுக்கு போனா எவ்வளவு கொடுக்கணும் யோசிக்கிறீங்களா? இங்க கொஞ்சம் பாருங்களேன், கிட்டத்தட்ட 690 ரூபாய் நீங்க செலவு பண்ண வேண்டியது இருக்கும் மார்க்கெட்ல. இதெல்லாம் கொடுக்கணுமா வேணாம்? ஆனா நீங்க பார்க்க வேண்டியது 8 டபுள் பெட்ஷீட், 16 மேட்சிங் பில்லோ கவர்ஸ் உங்களுக்காகவே 1999 ரூபாயில நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் சொல்லும்போது இன்னும் க்ளோஸ் அப்ல பார்த்தா வேற லெவல்ல இருக்கும். எப்படி 3D படம் பார்க்கும்போது ரியலிஸ்டிக் ஃபீல் கிடைக்கும், அந்த தத்ரூபமா ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஃபர்ஸ்ட் பெட்ஷீட் பட்டாம்பூச்சியோட பிரிண்ட் பாருங்களேன் எவ்வளவு பெருசா இருக்குன்னு, எவ்வளவு அழகா இருக்குன்னு. அதே மாதிரி தான் உங்களுக்கான மேட்சிங் பில்லோ கவர்ஸ்லயும் இருக்குது நீங்க பாக்குறீங்க. ஆனா அதே கலர் கலெக்ஷன்ஸ், ஆனா அதே சூரியகாந்தி பூ, அதே சன்ஃப்ளவர் பூ பிரிண்டோட நீங்க பாக்குறீங்க. எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு அந்த ஸ்டிச்சஸ், இன்டர்லாக் ஸ்டிச்சஸ் நீங்க பாக்குறீங்க. விஷ்ணு, நார்மலா இந்த ஸ்டிச்சஸ் போயிரும் பயப்படுவீங்க, எக்ஸ்ட்ரா டைலர் கிட்ட கொடுத்து இதெல்லாம் போட வேண்டியது. அந்த பிரச்சனை கிடையாது. பெட் கடையில சொறி வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் பெட்ஷீட் போதுங்க, நிறைய சொல்லிட்டேன். செகண்ட் பெட்ஷீட் போவோம். செகண்ட் பெட்ஷீட் கண்டிப்பா போயிடுவோம். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாக்குறீங்க. அண்ட் ஆல்சோ ரிங்கிள் ஃப்ரீயா இருக்க போகுது. ஏதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து வாஷ் பண்ணி போட்டதுக்கு அப்புறமா காஞ்சதுக்கு அப்புறமா சுருக்கெல்லாம் விழுகுமோன்னு கேட்டீங்கன்னா இல்ல, அந்த ப்ராப்ளம் இருக்க போறது இல்ல. இங்க நீங்க பாக்குறீங்க உங்களுக்காக பெட்ஷீட் மட்டும் கிடையாது, பில்லோ கவர்ஸ்லயும் வந்து எவ்வளவு வந்து பியூட்டிஃபுல்லா உங்களுக்கு டிசைன் கொடுத்திருக்காங்க அப்படிங்கறது. சோ இந்த ரெண்டு பெட்ஷீட் மட்டும் கிடையாது, அடுத்த பெட்ஷீட் நாய்க்குட்டி பெட்ஷீட். கண்டிப்பா ஸ்கின் ஃப்ரெண்ட்லியா கூட இருக்க போகுது. பிறந்த குழந்தைங்களுக்கு கூட இது யூஸ் பண்ணுமா, சூப்பரா இருக்க போகுது. ஓ மை காட், வாட் a lovely feel அப்படின்னு ப்ரொடியூசர் சொல்றாரு. அதனால தான் நான் திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு லுக்ல இருக்கிற பெட்ஷீட் நிறைய நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி விஷ்ணு வீட்ல வந்து நாய்க்குட்டி வளர்த்துறாங்க. 2 நாய்க்குட்டி, ஒன்னு விஷ்ணு வீட்டு நாய்க்குட்டி. ஆனா அந்த மாதிரி நாய்க்குட்டி வளர்த்துறவங்களுக்கு இந்த பெட்ஷீட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் நான் சொல்றேன். மேட்சிங்கான பில்லோ கவர்ஸும் இருக்குது நீங்க பாக்குறீங்க. அட்டகாசமா இருக்கு. 3 பெட்ஷீட் கலெக்ஷன் முடிச்சு 4வது பச்சை பசேல். எஸ், 4வது பெட்ஷீட்ல நான் இருக்கேன். இது கரடி இல்லங்க, இது டெடி பேர். டெடி பேர்ங்கிறது வந்து ஊர்ல கரடின்னு சொல்லுவாங்களே. எங்க ஊர்ல வந்து கருப்பா இருக்கிறது தான் கரடிமாங்க. இந்த மாதிரி வெள்ளையும் பிளாக்கும் சேர்ந்தது கரடி சொல்ல மாட்டாங்க. இது என்ன ஜாதியில வருது? இது எனக்கு தெரியல, நான் கண்டுபிடிச்சிட்டு சொல்றேன் என்ன ஜாதினா. சோ எவ்வளவு அழகா உங்களுக்கு கலர்ஃபுல்லா இருக்குன்னு பாக்குறீங்க. பில்லோ கவர்ஸ் ஆல்சோ உங்களுக்கு டிசைன் இருக்க போகுது. ஏன்னா நான் மார்க்கெட் போனீங்கன்னா நீங்க ஒரு பெட்ஷீட்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 699 ரூபாய் கொடுக்கணும். ஆனா இங்க நாப்தோல் தமிழ்ல நீங்க 699 ரூபாய் கொடுக்க போறது கிடையாது. 699க்கு பதிலா நீங்க கொடுக்க போற விலை 84 rupees தான் ஒரு பீஸ் ஆஃப் செட் இல்லையா? கண்டிப்பா 1999 ரூபாய் மிகப்பெரிய காம்போங்க, ஒரு மிகப்பெரிய டீலுங்க. எதுக்கு வெயிட் பண்ணும், எதுக்கு யோசிக்கணும்? நல்ல கலெக்ஷன்ஸ், கலெக்ஷன் தாண்டி குவாலிட்டி காட்டியாகணும். வாஷ் பண்ணி காட்டுறது எதுக்குன்னா கலர் போகாது. எஸ், கலர் போகாது. அதுதான் நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. குயிக்கா ட்ரை ஆகுற மாதிரியான மெட்டீரியல் எந்த கிளைமேட் வேணும்னாலும் செட் ஆகும். கலர் போகுமா அப்படிங்கும்போது ஹேண்ட் வாஷ் இல்ல வந்து மெஷின் வாஷ்னாலும் சரி உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்க போறது இல்ல. 6 நிமிடம் பாக்கி இன்னும் இல்லையா வெங்கட்? அடடடட, தூய தமிழ்ல ஒரு டைம் கேட்கும்போது எவ்வளவு நல்லா இருக்கு. 6 நிமிடம் மட்டுமே பாக்கி உள்ள நிலையில் தமிழ்நாடு மக்களே உங்களுக்காக நாங்கள் கொண்டு வந்துள்ள இந்த 8 டபுள் பெட்ஷீட் அத்தனையுமே 3D கலெக்ஷன். 3Dங்கிறது 3D தான், அத தமிழ்ல எப்படி சொல்ல முடியாது. 3D பெட்ஷீட் 3Dயா அப்படி சொன்னா வேற மாதிரி போகும். 3Dனா 3D கலெக்ஷன்ஸ் எப்படி நம்ம படம் பார்க்கும்போது கண்ணாடி எல்லாம் போட்டு ஒரு 3D படம் பார்க்கறோம், அந்த மாதிரி 3D கலெக்ஷன்ஸ் தான் இங்க உங்களுக்கு பெட்ஷீட்ல வந்திருக்கு. பெரியவங்க ரூம்லயும் சரி, சின்னவங்க ரூம்லயும் சரி, உங்க ரூம்லயும் சரி, உங்க சீதனமா எடுத்துட்டு போன கட்லயும் சரி கரெக்ட்டா யூஸ் பண்ணலாம். எஸ், பெஸ்டான கிஃப்டிங் ஆப்ஷனா இருக்க போது. அதனால உங்களுக்கு பிடிக்கும் சொல்லிக்கிட்டே இருக்காரு உள்ள இருந்து. சோ 3D சொல்லுங்க, 3D மென்ஷன் பண்ணுங்கன்னு. சோ 3D அதுதான் நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம். டோட்டலா நீங்க எம்ஆர்பி வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 1999 ரூபாய்க்கு 6000 ரூபாய் சேவ் பண்ண போறாங்க. கண்டிப்பா 1999 ரூபாய்க்கு நீங்க குவாலிட்டி கரெக்ட்டா இருக்குமா இருக்காதுன்னு யோசிப்பீங்க. ஆனா நெக்ஸ்ட் நீங்க பாக்குற பெட்ஷீட் ஒண்ணு வேணாம், இந்த தண்ணீர் துளி மட்டும் கொஞ்சம் பாருங்களேன், அந்த டிராப்ஸ் மட்டும் கொஞ்சம் பாருங்க, எவ்வளவு தத்ரூபமா ரியலிஸ்டிக்கா பிரிண்ட் வச்சிருக்காங்கன்னு. அந்த ஃபீல்ல இருக்கிற பெட்ஷீட் தான். சீசனல் ஃபிளார்ஸோட மேட்சிங்கான பில்லோ கவர்ஸோட இருக்கிறது பாக்குறீங்க. டைம் கடைசி 5 minutes to go, கடைசி 5 நிமிஷம் மட்டும் தான் இருக்கு. ஆனா குட்டி குட்டியான டால்ஃபின்ஸோட இருக்கிற இந்த பிரிண்ட் மேட்சிங்கான பில்லோ கவர்ஸ்லயும் இருக்கிறது நீங்க பாக்குறீங்க. ஆனா ஸ்கின் ஃப்ரெண்ட்லியா சொல்லிட்டோம். மெஷின் வாஷோ ஹேண்ட் வாஷோ பண்றதும் ஈஸியா இருக்க போகுது. மெயின்டைன் பண்றது
ஈஸியா. நெக்ஸ்ட் என்ன? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெங்கட்டுக்கு பிடிச்ச நம்ம நாட்டு தேசிய பறவை அதுதான் பாத்துட்டு இருக்கோம். சோ மயில் அப்படிங்கும்போது வந்து அப்படியே மழை காலத்துல டான்ஸ்ல ஆடிட்டு நின்னு வெச்சுக்கோங்களேன். அவ்வளவு அழகா இருக்கும். ஆமா இது பின்னாடி பியூர் கலர் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான பியூட்டிஃபுல் கலர். ரெயின்போஸ் வேற இருக்கு. எல்லாமே உங்களுக்கு தீமா ஃபுல்லா வந்து கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு உங்களுக்காக வந்து பில்லோ கவர்ஸ் இருக்க போகுது. இந்த பில்லோ கவர்ஸ்ல ஆல்சோ உங்களுக்கு எவ்வளவு வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்குன்னு பாக்குறீங்க. சோ இதையும் வந்து தாண்டி இது 6th பெட்ஷீட் நீங்க பார்த்தாச்சு. 7 8 இருக்கு. எல்லாமே 3D ல இருக்கு. என்ன சொல்லி கொடுப்போம். தலைவருடைய பாட்டு தானா வரும். வேற மயிலுக்கு தை தை தாவிட சொல்லி கொடுப்போம். ராமா போதுண்டா சாமி. ஆனா இங்க பாக்குற இந்த பெட்ஷீட் கலெக்ஷன்ஸ் நீங்க பாக்குறீங்க. இது வந்து பேரட் லவ். பேரட் வந்து அப்படியே தத்ரூபமா பெயிண்டிங் மாதிரி இருக்கு பத்திய விஷயம். அதை விட முக்கியமான விஷயம் பின்னாடி இருக்கிற அந்த பச்சை பசேல் அந்த பூக்கள் ஆகட்டும் அந்த புல் இலைகள் ஆகட்டும் வேற லெவலுங்க. ஆனா அதே மாதிரி தான் மேட்சிங் பில்லோ கவர்ஸ்லயும் இருக்கிறது நீங்க பாக்குறீங்க. இது எல்லாமே உங்க குழந்தைங்க ரூம்ல உங்களுடைய ரூம்ல யூஸ் பண்ணுங்க. இன்டீரியர் லுக்கே மாறின ஃபீல் கிடைக்க போகுது. ஃபைனலி நம்ம இருக்கிறது வந்து டால்ஃபின் பெட்ஷீட்ல இருக்கும். சோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான டால்ஃபின் ரொம்ப அழகான தீம்ல இருக்கு. எவ்வளவு வந்து பியூட்டிஃபுல்லா வந்துட்டு உங்களுக்கு வாட்டர்ல வந்து டால்ஃபின்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ் இருக்குமோ அந்த ஹாப்பினஸ் உங்களுக்கு பெட்ஷீட்ல கொண்டு வந்திருக்காங்க. 8 டபுள் பெட்ஷீட் கூடவே 16 தலையணை உரைகள் உங்களுக்கு அடங்கிய பேக். எம்ஆர்பி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. 1999 ரூபாய். ஒரு பிளைனான பெட்ஷீட்ஸ்ல இருந்து அப்படியே மாத்தி நாங்க கலர்ஃபுல்லா உங்களுக்கு மாத்துற மாதிரி இருக்கு. ஹாஸ்பிடல்ல பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு பிளைனா பாக்கும்போது. ஆனா டைம் கடைசி 4 நிமிஷம். எதுக்கு 24 பீஸ் அடங்கிய இந்த ஹியூஜ் காம்போ உங்க வீடு வரதுக்கு. ஆமாம். சோ அதனால நீங்க கால் பண்ணலாம், ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். காஞ்சிபுரம் மக்களா இருந்தாலும் சரி, சென்னை மக்களா இருந்தாலும் சரி, ஈரோடு மக்களா இருந்தாலும் சரி, நாமக்கல் மக்களா இருந்தாலும் சரி, திண்டுக்கல் மக்களா இருந்தாலும் சரி, ஊட்டி மக்களா இருந்தாலும் சரி, பொள்ளாச்சி மக்களா இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் கால் பண்ணலாம், ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். பீகாக் டிசைன் ஆகட்டும், பேரட் டிசைன் ஆகட்டும், இல்ல பியூட்டிஃபுல்லான பட்டர்ஃப்ளை அண்ட் கார்டன் டிசைன் ஆகட்டும், இது எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. சோ பார்க்கிறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கு இல்லையா? நல்லா இருக்கு. திருச்சியில எப்படி மலைக்கோட்டை ஃபேமஸோ அதே மாதிரி நாப்தோல் தமிழ் இந்த மாதிரி பெட்ஷீட் கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ங்க. டாப் மோஸ்ட் செல்லிங் காம்போ இந்த பெட்ஷீட் கலெக்ஷன்ஸ். சென்னையில பீச் ஃபேமஸ், மெரினா ஃபேமஸ், இப்ப இருக்கிற சிஎம் ஃபேமஸ். வாவ் எல்லாரும் ஃபேமஸ் தான். சோ அதனால நீங்க வந்துட்டு ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். ஒரு விஷுவல் ட்ரீட்டா இருக்கும் இல்லையா? கண்டிப்பா. எப்படி நம்ம சங்கர் படம் பார்த்துட்டு வரும்போது அப்பா நிறைய செலவு பண்ணி படம் அப்படி எடுத்துக்காரா, பாகுபலி எப்படி பிரம்மாண்டம் இருந்துச்சு சொல்லுவீங்க, அதே மாதிரி பிரம்மாண்டம் ஃபீல் இந்த காம்போ உங்களுக்கு கொடுக்க போகுது. திண்டுக்கல் மக்களே, உங்க ஊர்ல இருந்து கூட நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. கரூர் மக்களே, நீங்களும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி. எஸ், சோ எல்லா ஊர் மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணதுக்காக. லக்ஸரி குயின் அப்படிங்கிற பிராண்ட்ல இருந்து டோட்டலா 8 டபுள் பெட்ஷீட் கூடவே உங்களுக்கு 16 பில்லோ கவர்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஊர்ல இருந்து ஹெவி ரெஸ்பான்சஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க. கரூர் மக்கள் நிறைய பேர் ஹெவி ரெஸ்பான்சஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன். லக்ஸரி குயின் அப்படிங்கிற பிராண்ட்ல இருந்து 2 minutes to go ஷோ முடியறதுக்கு. ஷோ முடிச்சிட்டு நானும் வெங்கட்டும் கிளம்பிடுவோம். பட் நீங்க தொடர்ந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். பட் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் என்னன்னா, வெங்கட் மார்க்கெட்டுக்கு போய் நாங்க பெட்ஷீட் வாங்கிக்கிறோமே, மார்க்கெட்டுக்கு போய் வாங்கினா 2000 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 1 2 ஜாஸ்தினா 3க்கு மேல கிடைக்காது. ஆனா இங்க 8 பெட்ஷீட் அது எப்படி சாத்தியமா இருக்குன்னு டவுட்டும் இருக்கும். அதுக்கு பதில் சொல்லிருக்கேன். ஏன் அப்படினா வந்துட்டு நம்ம வந்துட்டு டைரக்ட்டா வந்து நம்ம ஃபேக்டரியில இருந்து அப்படியே நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்குறோம். அது ஒண்ணு தான். டைரக்ட்டா வரதுனால ஹோல்சேலர்ல, ரீட்டைலர்ல, டீலர்ல மார்க்கெட்டுக்கு போனா ஜாஸ்தியாறதுக்கு காரணம் அதெல்லாம் இருக்கிறதுனால தான். ஒரே பெட்ஷீட் செட்டுக்கு 690 ரூபாய் நீங்க மார்க்கெட்ல கொடுக்கணும் விஷ்ணு. எஸ், அதனால நீங்க அவ்வளவு தர வேண்டாம். 8000 ரூபாய் நீங்க எம்ஆர்பி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 1999 ரூபாய்க்கு 8 டபுள் பெட்ஷீட் கூடவே உங்களுக்காக 16 பில்லோ கவர்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கோம். சோ பெரிய பெரிய பெட்ஷீட்ஸ் ஆகட்டும், இல்ல வந்து உங்களுடைய வீட்ல கிங் சைஸ் பெட் இருக்கு, குயின் சைஸ் பெட் இருக்குனா அதுக்கு கூட பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. ஸ்டிச்சஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்டிட்ச் ஆகி வரதுனால அகைன் நீங்க ஸ்டிச்சஸ் ரீஸ்டிச்சஸ் கொடுக்கணும்ங்கற அவசியம் கிடையாது. சோ கலர் வந்து போறது கிடையாது. ஏன்னா நீங்க வந்து வாஷ் பண்ணும்போது ஒருவேளை வந்து டார்க்கான கலர்ஸ் எல்லாம் லைட் ஆயிடும் அப்படிங்கற பயம் இருக்கும். ஹேண்ட் வாஷ், மெஷின் வாஷ்க்கு பெர்ஃபெக்ட்டா இருக்க போகுது. சூப்பர் சாஃப்ட் ஃபேப்ரிக்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். குழந்தைங்க கூட வந்து தூங்கலாம், இல்ல எல்லாரும் வந்து பெரியவங்க குழந்தைங்கன்னு எல்லாரும் தூங்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன்ல தான் எடுத்துட்டு வந்திருக்கோம் இல்லையா வெங்கட்? ஆனா எல்லாத்தையும் தாண்டி நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம், இது பிரிண்ட் வேற வேற டிசைன்ல வேற வேற கலெக்ஷன்ஸ்ல, ஆனா எல்லாத்துக்குமே சேர்த்து உங்களுக்கு ஒரே விலை 1990. குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். கரூர் மக்களே நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்கீங்க. தேங்க்யூ சோ மச். மிக்க நன்றி. சென்னை, கோயம்புத்தூர், திண்டுக்கல், நாமக்கல், திருவாரூர், தூத்துக்குடி, கன்னியாகுமரின்னு ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ். ஆன டைம் 1 நிமிஷம், 1 நிமிஷம், 1 மினிட், 1 நிமிஷம், 1 நிமிஷம் மட்டும் தான் பாக்கி இருக்குது. எல்லா லாங்குவேஜ்லயும் நாங்க சொல்லியாச்சு. நீங்க தொடர்ந்து ஆர்டர் பிளேஸ் பண்ண வேண்டியது மட்டும் தான் உங்களுடைய ஒரு வேலை. சோ சென்னை மக்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்றதுக்கு இதான் ரைட் டைம் இருக்க போது. லக்ஸரி குயின் அப்படிங்கிற பிராண்ட்ல இருந்து மதுரை மக்களாகட்டும், சென்னை மக்களாகட்டும், ஈரோடு மக்களாகட்டும், நாமக்கல் மக்களாகட்டும், திண்டுக்கல் மக்களாகட்டும், எந்த ஊர்ல இருந்து வேணும்னாலும் கால் பண்ணுங்க. டோட்டலா 8 பியூட்டிஃபுல் லவபிள் ரொம்ப அழகான 3D பெட்ஷீட்ஸ் எடுத்து வந்திருக்கோம். வித் பில்லோ கவர்ஸ் ஓட இருக்க போது. ஒவ்வொன்றும் டிஃபரண்டான தீம், டிஃபரண்டான டிசைன், கான்ட்ராஸ்டான கலர்ஸ் சொல்லிட்டே போகலாம் இல்லையா வெங்கட்? ஆனா செகண்ட் பை செகண்ட் ஷோ முடிய போகுது விஷ்ணு. ஆனா ஆர்டர் பிளேஸ் பண்றது இன்னும் சுலபமா மாற போகுதுங்க. 9978 மறந்துடாதீங்க. அந்த கோட மென்ஷன் பண்ணுங்க. 9978 ன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணும்போது இன்னும் சுலபமா உங்க வீட்டுக்கு வர போகுது. கேஷ் ஆன் டெலிவரி. யார்கிட்டயுமே கார்டு டீடைல்ஸோ பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸோ கொடுக்க தேவையே கிடையாது. எஸ், சோ
எல்லாமே உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா காசு கொடுத்தா போதும், அதுதான் நாங்க சொல்ல வரோம். சோ உங்களுக்கு இந்த 8 டபுள் பெட்ஷீட் 16 பில்லோ கவர்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா 1999 ரூபாய்க்கு கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு டிஃபரெண்டான பியூட்டிஃபுல் தீம்ல இருக்கு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா டால்ஃபின் தீம்ல இருக்கு, செகண்ட் பட்டர்ஃப்ளை தீம்ல இருக்க போது, நிறைய டிஃபரெண்டான தீம்ல இருக்க போது, எல்லாம் என்னங்கறத நான் உங்களுக்காக சொல்ல போறேன். சோ டால்ஃபின் தீமா இருந்தாலும் சரி, டால்ஃபின் தீம் ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குறீங்க. செகண்ட் உங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா பேரட் தீம் இருக்கு, தேர்ட் உங்களுக்காக பீகாக் தீம் இருக்கு, ஃபோர்த் உங்களுக்காக ஃப்ளவர் டிசைன்ல இருக்க போது, அண்ட் ஆல்சோ ஃபிஃப்த் உங்களுக்காக டெடி பேர் டிசைன்ல இருக்க போது, அண்ட் சிக்ஸ்த் உங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா நாய்க்குட்டி டிசைன் இருக்க போது, எல்லாமே எல்லாமே வேற வேற பிரிண்ட், வேற வேற டிசைன். மார்க்கெட்ல போன ஜாஸ்தியா இருக்கும். 3D பிரிண்ட் உங்க வீடு வர போது 1999. Don't miss it. Call for it right now.